chital or spotted deer, and then we have barking deer. Then நம்ம கார்னிவோர்ல பார்த்தோம்னாக்க டைகர், லெப்பர்ட், வைல்ட் டாக் ஆர் டோல்னு சொல்லுவாங்க. வைல்ட் டாக் ஆர் டோல் அது வந்து ஒரு பேக்காக வரும். மோர் தென் ஒன் இண்டிவிஜுவல் டுகெதர். அதுக்கப்புறம் வி ஹேவ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்லாத் பேர் கரடி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா நமக்கு வந்து இங்கே இந்த சிறுவாணி ஹில்ஸ்க்கு மேலே ஒரு பாப்புலேஷன் ஆஃப் வரையாடு நீலகிரி தார் எனக்கு வந்து. ஸோ அது வந்து சிறுவாணி பிளாக்னு சொல்கிறது. இந்த பகுதி வந்து ஸ்டேட் அனிமல் ஆஃப் தமிழ்நாடு. ஸோ நீலகிரி தார். ஸோ இது இல்லாமல் நம்ம நார்தன் பார்ட் ஆஃப் கோயம்புத்தூர், அதாவது மேட்டுப்பாளையத்துக்கு நார்தன் சைடு இந்த கழுத புலின்னு சொல்லுவோம். இந்த பகுதியில் பார்த்தோம்னா ஸ்ட்ரைப் ஹைனா இல்லை, மலபார் ஜான்ஸ் குருவி, மலபார் மோனட் மக்கர், அண்ட் தென் சதன் கிரே லங்கூர், காமன் லங்கூர் ஆர் ஹனுமன் லங்கூர் அப்புறம் மவுஸ் பேனா சின்னதாக இருக்கும். அப்புறம் வி ஹேவ் வைல்ட் போர், வைல்ட் pig or wild boar. So they come into crop life. So இதுதான் மேஜர் வைல்ட் லைஃப் mammal.